நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வண்ணப் பொடிகளை தூவி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் ஹோலி பண்டிகையை இந்துக்கள் பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்றனர். வெள்ளியன்று நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் பலவிதமாக ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தலைநகர் டெல்லியில் கொட்டும் மழைக்கு இடையே வண்ணப் பொடிகளை தூவி இளைஞர்களும் ஹோலியை கொண்டாடினர். आज हम डांस करेंगे, रेन डांस करेंगे और रंगों से होली सेलिब्रेट करेंगे और आज शाम तक हम खूब मौज मस्ती के साथ अपना दिन बिताएंगे. இந்தியாவின் கலாச்சார தலைநகர் என்று அழைக்கப்படும் கொல்கத்தாவிலும் ஹோலி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் எல்லையான ஜம்மு காஷ்மீரில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து ஹோலியை கொண்டாடினர். இது மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைந்ததை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்திருந்ததாக அரசியல் தலைவர்கள் புகழாரம் சூட்டினர். ஜம்முவில் எல்லை பாதுகாப்பு படை தலைமையகத்திலும் ஹோலி கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குடும்பங்களை விட்டு நாட்டை காக்கும் உன்னத பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்கள் வண்ணப் பொடிகளை தூவி மகிழ்ந்தனர். सीमा सुरक्षा बल के अंदर त्योहार मनाने का एक अलग ही तरीका है. सीमा सुरक्षा बल में आप देखो देश के हर प्रांत से यहाँ पर हर मजहब के लोग यहाँ पर ड्यूटी कर रहे हैं और सभी हम लोग हर त्योहार को अच्छी तरह से मिलजुल कर त्योहार का आनंद लेते हैं. यहाँ पर किसी प्रकार का भी कोई त्योहार होता है, ऊपर वाले अधिकारीगण भी उसको प्रायोरिटी देते हैं, चाहे वो किसी भी धर्म का त्योहार हो. और आज होली का त्योहार इतने मजे से पूरे अधिकारीगण और सभी ने एक साथ होकर के आप लोग यहाँ पर पधारे हैं, तो बड़ा एक अच्छा ही आनंद आया है होली मनाने का. ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் இந்தியர்களோடு வெளிநாட்டவர்களும் ஹோலி பண்டிகையில் பங்கேற்று குதூகலித்தனர். Holi makes me feel fantastic and very happy and very good, and I'm going to come back next year. The colours, pardon? Very colourful festival. Very happy festival. மும்பையில் ஊனமுற்ற மற்றும் ஆதரவற்ற சிறுவர்களும் ஒருவர் மீது ஒருவர் வண்ணப் பொடிகளை தூவி ஹோலி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையிலும் வட மாநிலத்தோர் அதிகம் வசிக்கும் பிற பகுதிகளிலும் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சென்னையில் பலூன்களில் சாயம் கலந்த நீரை நிரப்பி மற்றொருவர் மீது அடிக்க முயல்வதும் அப்போது தப்பித்து செல்வதுமாக ஹோலியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதற்கான ரசாயனம் கலக்காத சாயங்கள் சந்தைகளில் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டன. பண்டிகை கொண்டாடிய இடங்கள் எங்கும் வண்ணமயமாக காட்சியளித்தது. நாடே உற்சாகமாக ஹோலி கொண்டாடும் தருணத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள தஹூலா கிராமத்தில் எந்த உற்சாகமும் இன்றி மயான அமைதியாக காட்சியளித்தது. ஹோலி கொண்டாடினால் சாவு விழும் என்ற அச்சத்தில் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக ஹோலியை புறக்கணித்து வருவதாக அந்த கிராமத்தினர் கூறுகின்றனர். लेकिन इसमें ऐसा है कि मौत तो होती है, हर गांव में होती है और मौत कोई समय और त्योहार दिन नहीं देखती है. डहुआ में होली के दिन किसी वृद्ध की मौत हुई थी और गांव वालों ने ये मान लिया कि भाई कोई होली मनाएंगे तो मौत हो जाएगी. तो ये एक प्रकार का अंधविश्वास है. मतलब ऐसा होता नहीं है, क्योंकि कई त्योहारों पे मौत होती है. इसका मतलब नहीं कि उस त्योहार पे लगातार मौतें हो, लेकिन ग्रामीण ऐसा मानते हैं. तो और पिछले 100 सालों से अगर ऐसा हो रहा है तो ये अपने आप में एक बहुत बड़ी बात है. நாடு முழுக்க பன்றி காய்ச்சல் 1200 பேரை பலி வாங்கியுள்ளதால் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்து கூற வேண்டாம், முடிந்தால் கொண்டாட்டத்தையே தவிர்த்து விடுங்கள் என்று டாக்டர்கள் அறிவுரைகள் கூறினர். அவற்றையெல்லாம் புறம் தள்ளி இந்துக்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் உற்சாகமாக ஹோலியை கொண்டாடி மகிழ்ந்தது இந்தியாவின் பாரம்பரிய பண்பான வேற்றுமையில் ஒற்றுமையை பிரதிபலிப்பதாக இருந்தது.